ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு டேஸ்டியான முட்டக்கோஸ் குழம்பு எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க கூடவே இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இந்த முட்டைக்கோஸ் குழம்பு சேர்த்துக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சாறு பல் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க நான் அஞ்சு பல் தேங்காய் தான் சேர்த்துருக்கேன் இது கூட இஞ்சி ஒரு தொண்டு பூண்டு அஞ்சாறு பல் சேர்த்துக்கலாம் இஞ்சியை சேர்க்கும் போது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் இது கூட ஒன்றரை தக்காளியை நாளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னா தேங்காவும் தக்காளியும் அதிகமாக சேர்த்துக்கோங்க தக்காளி இதுக்கு மேலே அதிகமாக சேர்த்தா குழம்பு புளிப்பாக இருக்கும் அதனால் ஒன்றரை தக்காளி சேர்த்தா போதும் இது கூட ஒரு இன்ச் பட்டை ஒரு நாலு லவங்கம் சேர்த்துக்கலாம் நீங்கள் குழம்பு அதிகமாக வச்சிங்கன்னா அதுக்கேற்ற அளவுக்கு மசாலாவும் அதிகமாக சேர்க்கணும் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் சோம்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க ரொம்ப அதிகமாக சேர்த்தோன்னா குழம்பு வள வளன்னு இருக்கும் அதனால ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம் கடுகு வெடிஞ்சி வந்தது ஒரு கொத்து கருவேப்பிலாம் சேர்த்துக்கோங்க இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு இது கூட ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு எவ்வளோ முட்டைக்கோஸ் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் முட்டைக்கோசை எண்ணெயில் நல்லா வதக்கண முடியும்தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க இது கூட மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் கரம் மசாலாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற முடியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது எது வேணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம் நான் கரம் மசாலா தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் எண்ணெயெலாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது கூட இன்னும் நிறையா தண்ணி சேர்த்துக்கோங்க ஒன்றரை சோம்பளை கூட சேர்த்துக்கலாம் அப்போ தான் நமக்கு அந்த மசாலாலாம் மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போய் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு கொதி வந்திருக்கு இது இன்னும் கொதித்து ஓரளவுக்கு கெட்டி ஆகிடுச்சு இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் அப்போ தான் மசாலாவோடய பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகும் இப்போ நல்லாவே கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான முட்டைக்கோஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு இந்த குழம்ப நீங்கள் இட்லி தோசைக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த குழம்பு இட்லி தோசைக்கு தான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும் சாதத்துக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் தான் இருக்கும் நீங்கள் இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சாம்பார் சேர்த்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் தேங்க்யூ